ஊரண்டம்மானே தண்டவில்லூர் புலவர்கோர் அம்மானே பறவைகள் முண்டலி அம்மானே. அந்த கோவில்ல எங்களுக்கு ஆச்சாரம். இந்த திருவாரூர் கோயிலுக்குள்ளே 2 சுவாமி இருக்கு. என்ன திருவாரூர் கோயிலே 2. நீங்கநாதர் அச்சலேஸ்வரர். இப்ப தாத்தா இந்த 2 சாமி பண்றீங்கல்ல, எங்க போனாலும் இதை கொண்டு போயிருக்கீங்களா? 2 சாமியும் கொண்டு போயிருக்கீங்களா? 2 சுவாமியா கொண்டு போயிருவீங்களா ஊருக்கு போறப்ப? அப்படியே அந்த வெள்ளி பொட்டியில சாமி அடங்கிடும். அந்த நீல பொட்டிக்குள்ள பொட்டியை வச்சு இந்த மணி உட்பட இங்க இருக்கிற சாமான் பூரா அந்த நீல பொட்டி அடங்கிடும். ஆஹா, அந்த பட்டு ஒண்ணு வச்சிருப்பாங்க. நீல பொட்டி இதுக்குள்ள வச்சிர வேண்டியது. அந்த நீல பொட்டியில வச்சிருவாங்க. சாமான் எல்லாம் அதுக்குள்ள வந்துரும். இந்த சாமான் பூரா வந்துரும். தண்ணி தான் வெளியில இருந்து எடுக்கணும், நேரத்துக்கு தான் வெளியில வச்சுக்கணும். அதெல்லாம் அதுக்குள்ள இந்த வஸ்திரத்தை போட்டு கட்டிட வேண்டியது. இவ்வளவு பெரிய தட்டு விளக்கு எண்ணெய் திரி இத போட்டு கட்டிட வேண்டியது. மூட்டை பட்டை போட்டு அது வெள்ளிய சாமி. இது வெள்ளி. அப்ப வாங்கி கொடுத்தது எல்லாம் இப்பெல்லாம் யாரோ 6000 ரூபாய்க்கு வாங்கி அது யாத்திரமா 6000 ரூபாய். முட்டை அவர் பேர் என்ன, மீனாட்சி அம்மன் கோயில்ல வடக்கு கோராசல் இருக்க மொட்டை கோபுரமா? மொட்டை அது என்ன கோபுரம்? மொட்டை கோபுரம். மொட்டை கோபுரம். அதுல வந்து வக்கீலா இருந்தாரு, அவர் பேர் என்ன? யாழ் பாலசுந்தரம். பாலசுந்தரம். யாழ் பாலசுந்தரம். அவர் சொல்லி அவர் மூலமா அந்த கொண்டு கொடுத்தாங்க. 3000 ரூபாய் வெள்ளி. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? இதெல்லாம் வந்து போது எனக்கு தீட்சை பண்ற போதே எல்லாம் வாங்கி கொடுத்தேன். அது வந்து துவாரம் இல்லை, காத்து உள்ள போக முடியாது. யாரு அதுக்குள்ள காத்து உள்ள போக முடியாது இல்லையா? போகாது. அது என்ன பிரயாணத்துக்கு தானே பொறுத்தது.